செத்து போன நாய் பஞ்சாயத்து பாஸோட ஊருக்குள்ள வருது. பாத்தீங்கன்னா ஊட்டி வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு ஆனா ஈஸியா முன்னேறது எப்படின்னா ஐடியா ரெடி. என்ன ஐடியா கேட்டீங்கன்னா நீங்க ஒவ்வொருத்தரும் விளம்பரம் பண்ணி ஒரே நாள்ல ஒவ்வொருத்தரும் 100 ரூபா வாங்கி பணக்காரனா இருங்க. இதுதான் பைத்தியக்கார மாதிரி பண்ணிட்டு இருந்தா ஏதோ என்னென்னமோ ஓடிட்டு இருந்தா வந்துட்டு இருந்தா பைத்தியக்காரன் அது இதுன்னு அதிகமா என்ன திட்டினீங்க. நீங்க பாத்தீங்கன்னா பல லட்சம் இல்ல பல கோடிக்கு இதா இருக்கு. நீ பார்த்த ஆமாப்ப 1 கோடி இந்த இத்து போன 4 வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபாய் வகுத்தரிச்சப்ப 1 கோடி போய் சாம்பார் சோறு தின்னு. இப்போ அடுத்த கார் இன்னொன்னு வாங்க வந்திருக்கேன். இப்போ ஊட்டிக்கு இதுக்காக சும்மா வந்தேன். ஓ இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே. டொனேஷன் யூடியூப் சேனல்காரங்க ஒருத்தவங்க வந்து முடியாது ரொம்ப கஷ்டப்படுறவங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு அப்படியே பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன். யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷம். என்னடா மூஞ்சி இது? பாருங்க என்னுடைய காரு. இது என்னுடைய காரு. பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. பயமா இருக்கா? இன்னும் பயங்கரமா இருக்கும். ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் நண்பர்களே, இந்த தங்கச்செயின் வேற அரிச்சிட்டே இருக்கு. இப்படிதான் இந்த பணக்காரங்களா இதை கழுத்துல மாட்டிக்கிட்டு இருக்காங்களோ தெரியல. வேண்டாம், 1/4 நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. வந்து சரிங்களா, நான் இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு அர்ஜென்ட்டா போயிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு டைம் இங்க நான் ஒரே பிஸி. ஓ வீடியோ பண்ணி நான் முன்னுக்கு போயிட்டு இருக்கேன். நான் வீடியோ பண்ணி நான் முன்னேறி சம்பாரிச்சு போயிட்டு இருக்கேன். நீங்க வீடியோ டேட்டா போட்டு அது காசு அழிச்சு நீங்க கஷ்டத்துல போயிட்டு இருங்க நண்பர்களே. அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது.